கோல்டு இல்லைன்னு சொன்னாங்கன்னா யாருமே கண்டிப்பா நம்ப மாட்டாங்க. இங்க பாருங்க, நான் எக்ஸாக்டா அப்படியே உங்களுக்கு கோல்டு லுக்ல இருக்கும். நீங்க ஒரு கோல்டு செயின் வியர் பண்ணீங்கன்னா என்ன கலர் வருமோ, என்ன பேட்டர்ன், பினிஷிங் எல்லாமே உங்களுக்கு எக்ஸாக்டா கோல்டு லுக்ல இருக்கும். இங்க பாருங்க, அண்ட் இதுலயே இது ஒரு பேட்டர்ன் அண்ட் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். இது உங்களுக்கு 2 பவுன் பார்வையில கொடுத்துருக்கோம். எக்ஸாக்டா இந்த 2 பேட்டர்னுமே நீங்க வியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கோல்டுக்கும் இந்த ஐம்பொன் செயினுக்கும் டிஃப்ரெண்டே தெரியாது. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ₹2200 மட்டும்தான். வித் லைஃப் டைம் கேரண்டியோடவே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல இந்த பேட்டர்ன்லயே உங்களுக்கு இந்த 2 பவுன் பார்வையில அண்ட் 3 பவுன் பார்வையில 5 பவுன் பார்வையிலுமே ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. 3 டிஃப்ரெண்ட் வேரியேஷனுமே உங்களுக்கு ஒரே பிரைஸ்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். சீக்கிரமா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க.